வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம அல்ட்ரா கோல்டு ப்ளஸ் கிரைண்டர் பற்றி ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. இந்த கிரைண்டர் வந்து ரொம்பவே ஈஸியாக நம்ம ஒரு 20 செகண்டில் நம்ம மாவு அரைக்கிற மாதிரி நம்மளுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. இதோட மாடல் வந்து கிரைண்ட் ப்ளஸ் கோல்டுங்க. கெப்பாசிட்டி பார்த்திங்கன்னா இது வந்து 2 கிலோ வரைக்கும் நம்மளுக்கு அரைக்கிது. 2 லிட்டர் வரைக்கும் நம்ம மாவு அரைச்சிக்கலாம். கலர் வந்து சூப்பரான லாவெண்டர் கலர், ப்ளூ கலர்னு ஃபார்ச்சூன் ஒயிட்டில் போட்டிருக்காங்க. அடுத்து இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா 8090 இந்த பாக்ஸில் போட்டிருக்கேன். ஆனால் நான் ஆஃபரில் எம்ஆர்எஸில் கும்பகோணத்தில் வாங்கினேன். இது வந்து 6500 வாங்கினேன். இதில் பார்த்திங்கன்னா 2 லிட்டர் வெட் கிரைண்டர்னு நம்மளுக்கு ஃபியூச்சர்ஸில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 5 இயர்ஸ் வந்து வாரண்டி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இதோட இந்த மாவு அரைக்கிற கல் வந்து கோனிக்கல் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இது வந்து ஹை பேட்டர் டெம்பரேச்சரில் ரைஸ் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல், ரொம்பவே ஃபுட்டு வந்து ஹெவி ரிச்சாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து ஆப்ஷனல் அட்டாச்மெண்ட் பார்த்திங்கன்னா கோக்னட் ஸ்க்ராப்பர், தேங்காய் திருவல் ஒன்று கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஆட்டா நீடர் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்புறம் வந்து பேட்டர் கிளீனர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே வந்து எனக்கு கொடுக்கல. நான் வந்து ஆஃபரில் வாங்கினதுனால கிரைண்டர் மட்டும்தான் எனக்கு கொடுத்தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வாங்க இந்த கிரைண்டரில் எப்படி நம்ம என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது, எப்படி நம்ம மாவு அரைக்கலாம்னு பார்க்கலாம். பாருங்கள், நான் அந்த கிரைண்டர் வாங்கி 2 வருஷம் ஆகுதுங்க. அப்படியே இன்னமும் நம்மளுக்கு வந்து நியூவாகவே இருக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். ரொம்பவே வந்து காம்பேக்டான டிசைனாக கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸியாக நம்ம ஹேண்டில் பண்ணலாம். அதை மேலே உள்ள கவர் வந்து எடுத்து கீழே வச்சுக்கலாம். சேஃப்டி கவர் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பட்டனை வந்து நம்ம நல்லா லாங் ப்ரெஸ் பண்ணால் நம்மளுக்கு வந்து இது ஓப்பன் ஆகிடும். அதுலேயும் வந்து கேஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள். கீப் வைப்பர் இன் திஸ் டைரெக்ஷன் ஒன்லி, இந்த டைரெக்ஷனில் தான் நம்ம வந்து இது பண்ணி வச்சுக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா கோனிக்கல் கல் பாருங்கள். இது வந்து ஆப்போசிட்டு இதில் வந்து டைரெக்ஷனில் வந்து மூவ் ஆகுதுங்க. அதனால தான் நம்மளுக்கு வந்து ஸ்பீடாக ஒரு அரிசி போட்டிங்கன்னா அது ஒரு 20 நிமிஷத்தில் நம்மளுக்கு அரைச்சி கொடுத்துரும். இப்போ வாங்க நம்ம எப்படி மாவு அரைக்கலாம்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் 1 கிலோ இட்லி அரிசி நல்லா கழுவிட்டு 4 மணி நேரம் ஊற வச்சு கழுவி வச்சுருக்கேன். அடுத்து பார்த்திங்கன்னா நான் எப்போதுமே கருப்பு உளுந்து தாங்க யூஸ் பண்ணுவேன். நம்மளுக்கு வந்து முழு உளுந்தோட இந்த கருப்பு உளுந்து வந்து ரொம்பவே உடம்புக்கு நல்லது. களி அந்த மாதிரி கஞ்சி இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டாலும் நம்மளுக்கு இடுப்பு வலி அது மாதிரி வராது. இந்த மாதிரி இட்லிக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதனால் மூட்டு வலி, இடுப்பு வலிலாம் தவிர்க்கலாம். கண்டிப்பாக கருப்பு உளுந்தே யூஸ் பண்ணுங்கள். இதையும் 4 மணி நேரம் நல்லா வெந்தயம் சேர்த்து ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக கழுவிட்டு கிரைண்டரையும் கழுவி வச்சுட்டு நம்ம ஒரு 2 கை அளவு அரிசி மட்டும் போட்டு லாக் பண்ணிடலாம். இப்போ நம்ம வந்து இதை நல்லா லாக் பண்ணி ப்ரெஸ் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், நான் வந்து இந்த பட்டனை ஆன் பண்ணி விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அரிசி போட்டுக்கலாம். ஒரேடியே எல்லா அரிசியும் நம்ம போட்டுறக்கூடாது. சும்மா ஒரு 2 கை போட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆன் பண்ணி விட்டுக்கலாம். ஆன் பண்ணி கொஞ்சம் தண்ணி தெளிக்காத அளவுக்கு கொஞ்சம் நம்ம எப்போதும் கிரைண்டர் அடிக்கிற மாதிரி தண்ணி சேர்த்து அரைச்சி கொண்டுதாங்க. சும்மா 2 கையாக நம்ம போட்டுக்கலாம். 1 கிலோ மாவு சூப்பராக நம்மளுக்கு அரைச்சி கொடுத்துருக்குங்க. 1.5 கிலோ வரைக்கும் நம்ம போட்டு அரைக்கலாம். 2 லிட்டர் வரைக்கும் பிடிக்குன்னு சொன்னாங்கன்னா நம்ம 1.5 கிலோ போடலாம். அப்போ தான் நம்மளுக்கு வந்து கிரைண்டர் எப்போதுமே ஸ்பீடாகவே இருக்கும். அந்த மூட்ரு ரொம்ப ஹெவி இது போட வேணாம். அப்படி போடணுன்னா 2 தடவையாக அரைச்சிக்கலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இந்த அரிசியிலே இருக்கிற தண்ணியை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். நல்லா டைட்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இந்த ப்ரெஸ் பண்ணி மேலே வந்துருக்கணும். இதாங்க ஆன் ஆஃப் பட்டன். நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றிக்கிறதாலும் ஊற்றிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு தண்ணி ஊற்றுறதாலும் ஊற்றி நம்ம அரைச்சிக்கலாம். நம்ம எந்தளவுக்கு இது வந்து நம்மளுக்கு வந்து டைமரும் இந்த கிரைண்டரில் இருக்குங்க. எனக்கு வந்து நான் பக்கத்துலேயே நின்று அரைக்கிறதுனால நான் அந்த மாதிரி மாடல் வேணான்ட்டேன். இந்த அல்ட்ரா கோல்டு ப்ளஸ்லேயே டைம் வச்சு நம்ம அதாவே ஆஃப் பண்ணிடுவோம். அந்த மாதிரி உங்களுக்கு ஆப்ஷன் இதில் கொடுத்துருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ ஸ்பீடாக ஒரு 20 நிமிஷத்தில் உங்களுக்கு மாவு வந்து அரைச்சி வந்துட்டு. இருந்தாலும் நம்ம வந்து இந்த இட்லிக்கான பதம் வரணும்.
ரவா இருக்கு இல்லையா, ரவா அளவுக்கு வந்ததாச்சுன்னா நம்மளுக்கு வந்து இட்லி தோசை ரெண்டுமே நம்மளுக்கு நல்லாயிருக்கும். இட்லிக்கு அரைக்கிறீங்கன்னா கொஞ்சம் குறைன்னு அரைச்சிங்க. தோசைக்கு அரைக்கிறீங்கன்னா ரவா பதத்துக்கு அரைச்சாலே ரெண்டுமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த ரவா பதத்துக்கு தான் நான் எப்போதுமே அரைப்பேன். அதுதான் நம்மளுக்கு வந்து நல்லாவும் புளிச்சு வரும், சாஃப்டாகவும் இருக்கும் மாவு. அந்தளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம பயப்படவே வேணாம். நல்லா அந்த ஓட்டுற போதே நம்ம அடியில் மட்டும் கை விடாமல் மேலேயே அப்படியே நம்ம அள்ளிக்கலாம், மாவு அள்ளிக்கலாம். அப்படி உங்களுக்கு வந்து இது யூஸ் பண்ண பயமாக இருந்துச்சுன்னா நம்ம கிரைண்டர் ஆஃப் பண்ணி வச்சு கூட நம்ம மாவு இது பண்ணிக்கலாம். இது நான் பாருங்கள், நான் அதை எப்படி கிரைண்டர் ஆஃப் பண்ணிட்டு மாவு எடுத்து பாத்திரத்தில் வைக்கலான்னு காட்டுறேன். எப்போதுமே நம்மளுக்கு வந்து கொஞ்சம் பெரிய பாத்திரமாக மாவுக்கு நம்ம வச்சுக்கலாங்க. அப்போ தான் நம்மளுக்கு வந்து நல்லது. இந்த மாதிரி கல்லில் உள்ள மாவெல்லாம் நம்ம வலிச்சிட்டு இந்த ட்ரம்மை வந்து ரொம்ப நல்லா டைட்டாக பிடிச்சிங்க. பிடிச்சி அதே மாதிரி அப்படியே ஊற்றிக்க வேண்டியதாங்க. நம்ம இப்படி நம்ம சாய்ச்சாலே அதாவே ஊற்றிடும். ஆனால் ட்ரம்மை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். பாருங்கள், அழகாக பிடிச்சிட்டு நல்லா வலித்து நம்ம ஊற்றியாச்சு மாவை. அடுத்து பார்த்திங்கன்னா கல்லில் உள்ளது நல்லா வலிச்சாச்சு. அடுத்து நம்ம உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வலித்து எடுத்துகிட்டு உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து வந்து நம்ம தண்ணி தெளித்து தான் ஆட்டணுங்க. அப்போ தான் உளுந்து வந்து நல்லா பூத்து வரும். உளுந்து நல்லா பூத்து வந்தால் தான் நம்மளுக்கு மாவு வந்து நல்லா பஞ்சு மாதிரி இருக்கும். ரொம்ப தண்ணி ஊற்றி ஒரு மாதிரியா நீத்து போன மாதிரி அரைச்சிட்டிங்கன்னா நல்லாவே இருக்காது. மாவு பொங்கியும் வராது, ஒரு மாதிரியா மக்கின மாதிரி இருக்கும். இது மாதிரி நல்லா தண்ணி வந்து நம்மளுக்கு தெளித்து மாவு அரைச்சிக்கலாம். உளுந்து மாவு நம்ம கொஞ்சம் கிட்ட நின்று தான் அரைக்கணும். அதனால தான் நான் வந்து டைம் வைக்கிற மாதிரி இந்த ஆப்ஷன் வந்து நான் வாங்கலை. ஒர்க்குக்கு போகிறவங்களாம் அந்த மாதிரி டைம் வச்சு வாங்கிக்கணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதுவும் நல்ல மாடலாக தான் இருந்துச்சு. பாருங்கள், தண்ணி தெளித்து நல்லா பூத்து வருது பாருங்கள். கொஞ்சம் கூட கீழெல்லாம் சிந்தவே சிந்தாதுங்க. நம்மள அந்த கவர் போட்டோன்னே நம்மளுக்கு வந்து சவுண்டு, கிரைண்டர் சவுண்டும் வெளியில் வராது. ரொம்ப ஸ்மூத்தாக நம்மளுக்கு வந்து கிரைண்ட் பண்ணும். அல்ட்ரா கோல்டு ப்ளஸ் வந்து ஒரு பெஸ்ட்டு மாடல் நான் சொல்லுவேங்க. ரொம்ப சூப்பராக 2 வருஷம் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ரொம்ப சூப்பரான மாடலாக இருக்குது. எந்த ஒரு ஃபால்ட்டும் வரல. கண்டிப்பாக இது மாதிரி ஒரு கிரைண்டர் வாங்கி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். நம்மளுக்கு வந்து இந்த பெரிய கிரைண்டர் இருக்கு இல்லையா, ஆட்டுக்கல், அந்த மாதிரி அரைச்ச ஃபீலிங்கும் கிடைக்கும். பாருங்கள், இப்படி பந்து மாதிரி மாவு வருதுன்னு. இது மாதிரி நம்ம வலித்து ஓடும்போதே நான் அள்ளிடுவேன். உங்களுக்காக நான் வந்து ஆஃப் பண்ணி வச்சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இதுவும் நம்ம அரிசி மாவு நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம வலிச்சிக்கலாம். அவ்வளோதாங்க. ஒரு 1/2 மணி நேரத்தில் நம்ம வந்து 1 கிலோ மாவும் ஈஸியாக அரைச்சிடலாம். நான் கரெக்டாக வந்து 1.5 கிலோ போட்டுப்பேங்க. 1.5 கிலோ சூப்பராக அரைச்சி வச்சிரும். பாருங்கள், அதே மாதிரி நம்ம அரிசி மாவு எப்படி நம்ம யூஸ் பண்ணோமோ அதே மாதிரி நம்ம ட்ரம்மை வந்து கவுத்தோம்னா அதே மாதிரி மாவு வந்து ஊற்றிடும். இப்போ வந்து நம்ம கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நம்ம கிரைண்டரை ஊற விட்டோம்னா அதில் ஒட்டியிருக்கிற மாவுலாம் தானாகவே வந்துடும். நல்லா கரைச்சிட்டு ஒரு 1.5 கிலோவுக்கு ஒரு கைப்பிடி அளவு உப்பு அது மாதிரி போட்டு நல்லா கரைச்சிக்கங்க. அப்பப்போ இது மாதிரி நம்ம வந்து கையோடு தொலைச்சிட்டோம்னா நம்மளுக்கு கிரைண்டர் வந்து புதுசாகவே இருக்குங்க. அந்த துரு பிடிக்கிறது இந்த ட்ரம்லலாம் இருக்காது. ஸ்டெயின்லெஸ்ஸுங்கிறதுனால துருவே பிடிக்காது. ரொம்ப ஹை ரிச்சான மாவு வந்து நம்மளுக்கு கொடுக்குது. பின்னாடி பாருங்கள், இது மாதிரி உள்ளதை வந்து ட்ரம்முக்கு கீழே உள்ளதை வந்து இந்த கருப்பு கலர் மாதிரி இருக்குது பாருங்கள், அந்த பட்டனில் நம்ம கரெக்டாக செட் பண்ணி வச்சிடணும். செட் பண்ணி வச்சா அந்த மாதிரி சுற்றுதான்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்போதுமே மாவு போட்டு அரைக்கலாம்.
நம்ம மாவு வந்து இது பண்ணி வச்சுட்டாலும் கழுவி வைக்கும்போது நம்ம வந்து செக் பண்ணிக்கங்க. நம்ம லாக் பண்ணும்போது இந்த மேலே உள்ளது வந்து அந்த ஒரு கவர் மாதிரி இருக்கு இல்லையா, அதில் வந்து கரெக்டாக இருக்கான்னு ஃபிட் பண்ணிக்கணும். அவ்வளோதாங்க. 3 ஸ்டெப்ஸ் தாங்க அதில். இந்த லாங் ப்ரெஸ் பண்ணுறது, அடுத்தது இந்த கீழே உள்ள இந்த ஸ்டெப்ஸ்லாம் 2 ஸ்டெப்ஸ் இருக்குது பாருங்கள், அதில் வந்து கரெக்டாக படிஞ்சிருக்கான்னு பார்க்குறது. அப்புறம் கவர் வந்து நம்மளுக்கு வந்து சேஃப்டி கவர் சூப்பராக கொடுத்துருக்காங்க, கீழெல்லாம் விழுவாது. நம்ம கழுவி எப்போதும் கிரைண்டர் கழுவி நம்ம மூடி வச்சிடக்கூடாது, கொஞ்சம் ஓப்பனில் வச்சா தான் நம்மளுக்கு வந்து அது வந்து நல்ல எந்த ஒரு வாடையும் இல்லாமல் சூப்பராக காஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சுக்கலாம். என்ன மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக வந்து வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். வாழ்க வளமுடன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம் மக்களே.